Hello everyone, welcome to Mommy's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் long vowel patterns. இந்த long vowel patterns என்னென்ன இருக்கு அப்படினு பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த long vowels அப்படினா என்ன அப்படிங்கறதை இப்ப பார்க்கலாம். நம்ம இந்த phonicsல ஆல்ரெடி phonics related வீடியோ பார்த்திருக்கோங்க. அந்த வீடியோ பார்க்கல அப்படினா அதோட லிங்க் கீழ descriptionல கொடுக்கிறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த phonics ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இப்போ இந்த long vowel patterns பார்க்க போறதுனால அப்படினா என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த இங்கிலீஷ் ஆல்பபெட் லெட்டர்ஸ் 26 நம்ம 2 டிஃபரண்ட் திங்ஸாக பிரிக்கிறோம். அதாவது ஒன் வந்து ஃபோனோகிராம்ஸ் அண்ட் ஒன் வந்து ஃபோனம்ஸ். ஃபோனோகிராம்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா நமக்கு ரிட்டன் சிம்பிள்ஸ் அண்ட் ஃபோனம்ஸுங்கிறது ஸ்பீச் சவுண்ட்ஸ். எக்ஸாம்பிளோட பாருங்கள் புரியும். சிஏடி கேட்டு நீங்கள் எழுதியிருக்கு. இப்போது இந்த ரிட்டன் சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம இங்கே எழுதியிருக்கோம் இல்லைங்களா இந்த லெட்டர்ஸ், அதுதான் வந்து ரிட்டன் சிம்பிள்ஸ் ஃபோனோகிராம்ஸ்னு சொல்கிறோம். இப்போ சிஏடி அண்ட் இந்த ஸ்பீச் சவுண்ட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா இப்போ இந்த ஒவ்வொரு லெட்டருக்குமே ஒவ்வொரு சவுண்ட் இருக்குது. இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு சவுண்ட் இருக்குது. நாட் ஒன்லி ஒன் சவுண்ட், டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், சவுண்ட் க, சியை வந்து நம்ம க சவுண்டில் ரீட் பண்ணுறோம். க லெட்டர் சி வந்து க, லெட்டர் ஏ ஆ, லெட்டர் டி ட. ஸோ இப்போ ரீட் பண்ணும்போது க ஆ ட, கேட் அந்த மாதிரி ரீட் பண்ணுவோம். ஆனால் இங்கே பாருங்கள், லெட்டர் சிங்கிறத நம்ம கன்னு சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஸோ எழுதுறது ஒரு ஸ்பெல்லிங்காக இருக்கும் அண்ட் இந்த ரீட் பண்ணுற சவுண்ட் வந்து நமக்கு வேரி ஆகும். ஸோ இதுதான் நம்ம வந்து ஃபோனிக்ஸ்னு சொல்லுவோம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கிலீஷில் நமக்கு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் சிம்பிள்ஸ் இருக்குது. இதே நம்ம தமிழில் யூஸ் பண்ணும்போது இந்த நேம் கேட்டு நம்ம தமிழில் எழுதும்போது பூனை அப்படின்னு எழுதுகிறோம். அண்ட் இப்போ ரீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பூ, இந்த லெட்டரோட நேமும் நமக்கு பூ தான், அந்த ரீட் பண்ணும்போது அதோட சவுண்டும் நமக்கு பூவில் தான் ரீட் பண்ணுறோம். இங்கே நை, இந்த லெட்டர் நேமும் நை தான், அதோட சவுண்டும் நை, பூ நைன்னு சிம்பிளாக ரீட் பண்ணிவிடுவோம். ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது. இப்போ இது லெட்டர் நேம் வந்து சி, ஆனால் இதோட சவுண்ட் வந்து க, ஏ ஆ டி ட. ஸோ நமக்கு லெட்டர்ஸோட நேமும் அதோட சவுண்டும் டிஃபர் ஆகிறதுனால இந்த ஃபோனிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. இந்த ஃபோனிக்ஸ் சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு வேர்டை ரீட் பண்ணுறதுக்கும் அதை டீகோட் பண்ணி எழுதுறதுக்கும். ஸோ இந்த ஃபோனோகிராம்ஸ் நமக்கு 70 இருக்குது அண்ட் இந்த ஃபோனம்ஸ் வந்து 44 இருக்குது. ஸோ இப்போ இந்த 44 ஸ்பீச் சவுண்ட்ஸ்லேயுமே சம் ஆஃப் த சவுண்ட்ஸ் have multiple spellings. இப்போது ஒரே சவுண்டுக்கு மல்டிபிள் ஸ்பெல்லிங்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான திங்ஸ் எதில் இருக்குது அப்படின்னா இந்த லாங் வவல் சவுண்ட்ஸில் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த லாங் வவல் சவுண்ட்ஸில் தான் நமக்கு மல்டிபிள் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது. இப்போ லெட்டர் ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுலேயே நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது. ஏ, ஏஐ, ஏஇ, ஏஒய், இஐ, இது எல்லாமே நமக்கு அதோட சவுண்ட் வந்து ஏ சவுண்டில் தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து லாங் வவல் பேட்டர்ன்ஸ்னு சொல்கிறோம். அண்ட் இந்த 5 வவல் லெட்டர்ஸ், இந்த 5 லாங் வவல் லெட்டர்ஸ்க்குமே என்னென்ன பேட்டர்ன்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த லாங் வவல் லெட்டர் ஏ அதோட ஸ்பெல்லிங்ஸ், அந்த டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸும் அண்ட் அதோட சவுண்டும் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த லாங் வவல் சவுண்டில் அதோட லெட்டர் நேம் என்னவோ அதே தான் அதோட சவுண்டும் நம்ம சொல்லுவோம். இப்போ லாங் வவல் லெட்டரில் இந்த லெட்டர் ஏக்கான சவுண்ட் வந்து ஏ, அதோட சவுண்டும் ஏ தான், அந்த லெட்டர் நேமும் ஏ தான். ஸோ இப்போ ஏ அதுக்கான டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸு இங்கே என்னென்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஏ, ஏஞ்சல், ஏப்ரான், ஏ சவுண்டில் தான் நம்ம அதை ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஏஇ, இப்போ இந்த ஏஇ வர பிளேஸில் கேக், ஏ வந்து லாங் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். கேக், கேட், ஏஐ, இப்போ இந்த ஏஐ ஸ்பெல்லிங்கையும் நம்ம லாங் ஏ சவுண்டில் ரீட் பண்ணுவோம். ட்ரெயின், ஏ, மேல், ஏஒய், ட்ரே, ஸ்ப்ரே, ஏ சவுண்டு. இஐஜிஹெச், இந்த 4 லெட்டர்ஸ் சேர்த்து ரீட் பண்ணும்போது ஏ சவுண்டில் தாங்க ரீட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இஐஜிஹெச்டி, எயிட், எயிட், எயிட். ஸோ இந்த 4 லெட்டர்ஸுமே சேர்த்து நமக்கு இதோட சவுண்ட் வந்து ஏ தான். நெக்ஸ்ட்டு இஐ, ரெயின், வெயின், ஏ சவுண்டு, இஐ சேர்த்து ரீட் பண்ணும்போதும் ஏ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இஏ, பிரேக், ஏக், ஏ சவுண்டு, கிரேட், ஏ. இஒய், தே, டிஹெச்இஒய், தே, ஏ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வவல் லெட்டர் இ அண்ட் அதோட சவுண்ட் வந்து நமக்கு லாங் வவல் சவுண்டில் இ, அதோட சவுண்டே இ தான். இப்போது இதுக்கான ஸ்பெல்லிங்ஸ் என்னென்ன இருக்குது. இ, ஈட், ஈகிள், லாங் இ சவுண்டு. இ, டீஸ், டிஹெச்இஎஸ்இ, டீஸ். டபுள் இ, டீர், சி, இஏ,
seat, leap, E sound. Next EY, key, EYயும் நம்ம ரீட் பண்ணும்போது E சவுண்டில் ரீட் பண்ணுறோம், key. And EO, people, EO சேர்த்து ரீட் பண்ணும்போது E, people. IE, field, E sound, IE சேர்த்து E. Y, some placeல நம்ம city, E சவுண்டில் ரீட் பண்ணுவோம் Y, city, funny. ஸோ ஈயோட சவுண்ட் நமக்கு அதோட டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ். நெக்ஸ்ட்டு ஐ, லாங் வவல் லெட்டர் ஐ அண்ட் அதோட சவுண்ட் நமக்கு ஐ தான். ஸோ ஐ வந்து ஐஸ், ஐட்டம், ஐஇ, டைம், மைன், ஐஇ, லை, பை, ஒய். அங்கே வந்து நம்ம ஒய்யை வந்து இ சவுண்டில் ரீட் பண்ணோங்க. இப்போ இங்கே வந்து ஒய் ஐ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். இன் சம் பிளேசஸ் ஒய் வந்து ஐ சவுண்ட்லேயும் இ சவுண்ட்லேயும் நம்ம ரீட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து ஒய்யை வந்து ஐ சவுண்டில் ரீட் பண்ணியிருக்கோம். ட்ரை, க்ரை. நெக்ஸ்ட்டு மைண்ட், வைல்டு, ஒய்இ, பை, ஐ சவுண்டு. ஐஜிஹெச் நம்ம ஐ சவுண்டில் ரீட் பண்ணுவோம். இந்த 3 லெட்டர்ஸும் சேர்த்து ரீட் பண்ணும்போது ஐ சவுண்ட். ஐஜிஹெச் எப்போ வந்தாலுமே அது வந்து நம்ம ஐ சவுண்டில் தான் ரீட் பண்ணணும். நைட், ஹை. நெக்ஸ்ட்டு லாங் வவல் சவுண்ட் ஆஃப் ஓ, அதோட சவுண்ட் வந்து நமக்கு ஓ தான். ஸோ ஓ, ஓவல், ஓப்பன். ஓஇ, நோஸ், ஓட், ஓ சவுண்ட். ஓஇ, டோ. ஓஏ, லோட், போட், ஓ சவுண்ட். ஓயூஜிஹெச் இதுவுமே நம்ம டோ, ட, ஓ, டோ. நெக்ஸ்ட்டு ஓடபிள்யூ, க்ரோ, ஸ்னோ. டபுள் ஓ, ஃப்ளோர், டோர், ஓ சவுண்ட். லாங் வவல் லெட்டர் ஓ. ஓயூ, ஃபோர், காஃப், ஓ சவுண்ட். நெக்ஸ்ட் லாங் வவல் லெட்டர் யூ அண்ட் அதோட சவுண்டும் நமக்கு யூ தான் இங்கே. யூ, யூனிஃபார்ம், யூனிகார்ன். யூஇ, மியூட், டியூன். UE, rescue. EU, Europe, Europe. EW, dew, few, DU, FU. ஸோ இதெல்லாமே நமக்கு லாங் வவல் சவுண்ட் ஆஃப் யூ. அண்ட் நெக்ஸ்ட்டு யூலேயே நமக்கு வந்து 2 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குங்க. ஒன் வந்து யூ சவுண்டில் ரீட் பண்ணுவோம் அண்ட் ஒன் மோர் சவுண்ட் இஸ் ஊ சவுண்டு, டபுள் ஓ, ஊ சவுண்டு. ஸோ இந்த டபுள் ஓ, ஊ சவுண்டுக்கும் நம்ம யூவை யூஸ் பண்ணி தான் ரீட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், யூ இந்த பிளேஸில் ஸ்டூடெண்ட், ஸ்டூ, ஊ ஸ்பெல் பண்ணுறோம். ஸ்டூடண்ட், ஸ்டூடெண்ட். நெக்ஸ்ட்டு ஓஇ, ப்ரூவ், ஊ சவுண்டு, ஊ. ஓஇ, ஷூ, ஊ சவுண்ட். டபுள் ஓ, மூன், சூன். டபுள் ஓ வந்து நமக்கு ஓ சவுண்ட்லேயும் ரீட் பண்ணியிருப்போம் அண்ட் இங்கே ஊ சவுண்ட்லேயும் ரீட் பண்ணுறோம். சம் பிளேசஸ் சவுண்ட்ஸ் வில் டிஃபர். நெக்ஸ்ட்டு யூஇ, க்ளூ, ஊ சவுண்டு. ஓயூ, சூப், டூர். நெக்ஸ்ட் யூஐ, ஃப்ரூட், ஊ சவுண்டு. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு லாங் வவல் சவுண்டுக்கும் என்னென்ன ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த பிளேஸில் எந்த சவுண்டில் ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுங்க. அண்ட் இந்த வேர்ட்ஸை டீகோட் பண்ணி அவங்களாக எழுதுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.